உங்க குழந்தை ரொம்ப நாளா இருமிட்டு இருக்கு, இல்ல அதிக காய்ச்சலோட இருக்குன்னா, அது நிமோனியாவா கூட இருக்கலாம். நிமோனியான்னா நம்ம நுரையீரல்ல ஏற்படுற ஒரு நோய் தொற்று, அதாவது லங் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சுவாசிக்கிற காற்றுல இருந்து ஆக்ஸிஜனை உடலுக்கு அனுப்புறது தான் நம்ம லங்ஸோட வேலை. அந்த லங்ஸ்ல நிறைய பார்ட்ஸ் இருக்கும். அதுல ஏர் சாக்ஸ், அதாவது காற்று பைகள்னு சொல்லுவோம். அதுல சீல் இல்லைன்னா நீர் நிரம்பி இருக்கிறது தான் நம்ம நிமோனியான்னு சொல்லுவோம். இதோட சிம்டம்ஸ் பாத்தீங்கன்னா, அதிகமான காய்ச்சல் இருக்கிறது, நாளுக்கு நாள் தொடர்ந்து இருமல் அதிகமாயிட்டே போறது, மூச்சு விட சிரமப்படுறது, சளியில மஞ்சள் இல்லைன்னா பச்சை நிறம், சில நேரத்துல ரத்தம் கலந்த சளியா கூட வரும். அதுக்கப்புறம் இருமும் போது நெஞ்சு வலி அதிகமா இருக்கிறது, பசி இல்லாம இருக்கிறது, இது எல்லாமே இதோட சிம்டம்ஸ்.